என்னங்க இன்னைக்கான தேடலில் நீங்கள் பார்க்க போகிறது கீழா நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுக்கு பேரோடது வந்து கீழா நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா மஞ்சக்காமலைக்கெலாம் தேவலை, இதை அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா மஞ்சக்காமலைக்கு தேவலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி கீழா நெல்லி வேறு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இதுதான் கீழா நெல்லி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எங்கள் ஊரில் நிறையா இருக்குது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் தெரியணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திஸ் இஸ் கௌஷிகா ரவிச்சந்திரன். பாய்.